Shalini, happy birthday, Shalini. Shalini, happy birthday. Happy birthday, Shalini. Happy birthday, Shalu. Happy birthday. Solu happy birthday, Solu. Super, நிக்க வச்சிட்டவா. சாதிக்கணும்னு நினைச்சா கூட சாதிக்க முடியாம போகுது. ஏன்னா சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு வர சோதனை தான் பெரிய வேதனை. அப்படின்னா நீ சாதிக்கணும்னு சொல்ல வர? அப்படின்னு யார் சொன்னா? நான் ஒண்ணு நினைச்சேன்னா அதை அடையாம விட மாட்டேன். பேரு எழுதுல வர வழியில ஒரு ஊதுவத்தி வாங்கல, மெழுகுவத்தி வாங்கல, வத்தி குட்டி வாங்கல. நானே இந்த வருஷம் இங்க இருக்கிற போர் அடிக்கிறேன். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Shali. Happy birthday to you. Hey. அதுதான் ஐபேக் போய் மச்சான் 1200 ரூபா செலவானாலும் பரவாயில்லன்ட்டு அவன் டீசெண்டா தட்டு கிட்டு எல்லாமே சேர்த்து கொடுத்துருவான். இப்போ என்ன டைரக்ட்லமா கிண்டி போகலாம் ஐபேக்குன்னு கூப்பிடுறேன். இங்கிட்ட தான் ரொம்ப பொறுப்பு. ட்ரீட் ஏய் கோழி விட்ரு. சொல்லு சால் எப்படி ஃபீல் பண்ணீங்க? क्या फील कर रहा है? நல்லா இருக்கு கேக் நல்லா இருக்கு. மகா என்ன வெளிய போய் சாப்பிடலாம். ஆயா ஹலோ ஆ தேங்க்ஸ் நா ஹலோ நல்லா ஒரு கேக் கூட சாப்பிடலாம். ஒரு ஸ்பீடா பார்த்தா காலி ஆயிடும் போல். தாமே நல்லா இருக்கு. गाइस அவளுக்கு பெரிய கேக்ல மிச்சம் மீதி இது மட்டும் தான். அவன் பொண்டாட்டிக்கு என்ன மச்சா பண்ணுகிற போனை சாப்பிட்றது ரெக்கார்ட் பண்ணுகிறியா? இட்லி உருண்டை பிடிக்கணும். ஆக்சுவலாக இதுதான் ஐஸ் கேக். गाइस என்னோட மனைவியோட பர்த்டே அதுவுமா அதனால் வெளியே எங்கேயும் கூட்டு போக முடியல. அதனால் நான் வந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நான் வந்த இடம், கத்திப்பாறை. மணி பார்த்தீங்கன்னா 2:10 இந்த நேரத்தில் தூங்காமல் செலிப்ரேட் பண்ணணும்னு வந்துட்டு இனிமேல் விளையாட்டு சொல்லுங்கள் சார். எப்பயுமே அந்த உங்கள் பர்த்டேக்கு வேணால் வெளியே இருப்போம். சென்னை இந்த வாட்டி சென்னையில் இந்த வாட்டி சென்னையில் இருக்கிறனா அடுத்த வருஷம் எதனா ஃபாரின் அப்ராடில் போகலாமா? அதிகமா போகலாமா? நானாவா? டைம் ஆயிடுச்சோ போகலாம். போலாம் பாய். போலாம் செல்ல போய் தூங்கலாம். வாடா ஷாலு போயிடுச்சு மேம். அதித்தி சரி பார்த்து போ. போலாம் வா ஷாலு போயிடுச்சு வர போலாம் வாடா. சரி நான் போகிறேன் பாய். நீ வா பார்த்து வா நான் போகிறோம். ஷாலினி உன் பொண்ணு வரலையா? ஷாலினி பாய். நெய் உன் பொண்ணை விட்டு வந்துட்டேங்க. அதித்தி பாய். கூட்டம் வந்துச்சு. பாய் பாய். என் பொண்ணு ரொம்ப ஆட்டம் போட்டான். இதுக்கப்புறம் வரவே மாட்டான் கூப்பிட்டான். ஏன் வரமாட்டான் கூப்பிட்டான்? அவன் இருக்காளே என் பொண்டாட்டி மோசமான என்னைய இப்போ வந்து எங்கே விட்டு போகிறப்ப இந்த சைடு வழி இருக்குது, படிக்கட்டு தான் ஏறுவேன். அந்த சைடு போயிருக்கு. வா அது வேணா விட்டு வா. ஓ சூப்பர். நிற்க வச்சிட்டவா.
ஷாலி இந்த ரோடு ஜாலியாக இருக்குது, யாருமே இல்லை. கேஎன்கே ரோடு வந்திருக்கும். பட் ஆனால் ப்ரோ இங்கெல்லாம் ஜமாவாக இருக்குது. டூ எம்டி, நோ பர்சன் ஆர் வாக்கிங், சிம்பிளி வேஸ்ட். காய்ஸு போர் அடிக்குதுன்னு என்ன பேர் அப் டவுன் போனால் அங்கே ஒரு மொக்கை, பயங்கர மொக்கையாகுது அப் டவுனு. சரி கேஎன்கே ரோடு பார்க்கலான்னு கேஎன்கே ரோடு வந்து அதுவும் மொக்கையாகுது. ஆக்சுவலி இன்னைக்கு டியூஸ்டே, அதனால மொக்கையாக இருக்கான்னு தெரியும். ரொம்ப மொக்கையாக இருக்குது, ரொம்ப பெரிய மொக்கையாக இருக்குது. வீக் டேஸில் நைட்டில் போயிட்டு ஃபன் பண்ணோன்னா காற்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, பார்க்குறதுக்கு எதுவுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. நாங்கள் ஒரு 1 to 2 o'clock போயிட்டுருக்கோம். மணி இப்போ 3 ஆக போகுது. என்ன ஷாலினி பர்த்டே எதுவுமா இது வாங்கி கொடுத்தியாமா? நைட்டு ஹோட்டல். ஆ நைட்டு ஹோட்டல். நைட் ஹோட்டலில் என்ன இடம்? நீலாம் இல்லை, நாங்கள் மட்டும்தான். அடுத்த மாதம் வந்து 5 வயசு. டிக்கெட்டுக்கு 100 ரூபா. இதில் வந்து என்ட்ரி ஃபீ. So what? தாலாட்ட இந்த பால்லாம் காப்பி ரைட்ஸ் வருமே, என்ன தப்பு? கைப்பிடி சொல்லு. ஆமா வீணா கூட தமிழ்ல கொடுத்துருங்க. கொஞ்சம் அறிவுரை சொல்லும். மது தீமி வந்து குரான் ஃப்ரீயாக தராரு, திருக்குறான் தமிழ் வந்து ஃப்ரீயாகவே தராரு சார். போயிட்டு வரும்போது வாங்கிக்கலாம். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அவங்க வந்து திருப்பி அந்த கிரையன்ஸ்லாம் திருப்பி வாங்க மாட்டாங்க. அந்த பிள்ளைங்க அவங்க அந்த பிள்ளைங்களை பற்றி தெரியல, பார்க்க தான் வந்து டீசெண்டாக இருக்கும். அதுங்க பண்டெல்லாம் கஷ்டம். நீ தானே பர்த்டேகள், அதனால ஒன்று சுற்றி வாவ் நைஸ் கலரிங். சாரி உன் பொண்ணு பாரு எவ்வளோ சூப்பராக கலரிங் பண்ணி பார்த்து அடி பங்க அடி பண்ணோம். ரைட் இருக்கிறேன்னா டிராயிங் வரியா வரவா? நீ பத்தி நீ வச்சு நீங்க இல்லை ஷாலினி சொல்லுங்க யார் எங்க ஷாலினி போற? சும்மா அந்த சைடு சுத்தி பார்க்கறதுக்கு. நீ என்ன பண்ணி வச்சிருக்க? காட்டு. ரிஜெக்டட். இது ரிஜெக்டட். இது ஃபர்ஸ்ட். நைஸ் சூப்பர் நைஸ். செலக்டட். இது செலக்டட். இது அன்செலக்டட். நைஸ் நைஸ் நைஸ். கிளாப். ஓவிய திறமை போதமாவா? ஓ ஓ நான் நல்ல கலைவண்ணம் இருக்கு உங்களுக்கு. வாங்க. என்னது பபுல்ஸ்? ஷாலி பபுல்ஸ் கேக். கைஸே ஹாய். இப்போ நம்ம வந்து துபாய் வாட்டர் ஃபால்ஸ் அம்பத்தூர்ல இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து டிக்கெட் 100 ரூபா. டிக்கெட் கூட ஒரு கூப்பனும் கொடுக்குறாங்க. அந்த கூப்பனில் லாட்டரி அடிச்சுன்னா உங்களுக்கு வந்து 1 night ஸ்டே ஃப்ரீயாக பண்ணி தராங்க. அம்பத்தூரில் இருக்குது. நாங்கள் வீக் டேஸில் வந்துருக்கோம், அதனால் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. கைஸு
இப்போ இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ரொம்ப மொக்கையாக தான் இருக்குது. ஸோ வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் தான் இங்கே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எதுவுமே நல்லா இல்லை. என் முன்னாடி ஒரு பைத்திய காட்சி ஒருத்தர் ஆடுன்னு வராங்க. இதுங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுறது, இப்படி தான் பண்ணும். ஓகே, எல்லா கேமும் ரேட் அதிகமாக இருக்குது. சொல்கிற மாரி எல்லா கேமுக்கும் 100 ரூபான்னா அந்த 800 ரூபா கொடுத்து விஜிபியே போயிட்டு வந்துடலாம்ல. மொக்கையாக தான் இருக்குது, போராக இருக்குது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, சுற்றி பார்க்கணும். துபாய் ஃபால்ஸுக்காகவே வரணும். பாபி கைஸு அதித்தியோ லூசியோ உள்ள விளையாட்டுருக்காங்க. கைஸ் இங்கே வந்தீங்கன்னா சின்ன பசங்க விளையாடுற இடம் இருக்கு. அப்புறம் பெரிய ராட்சச கப்பல் இருக்கு, இந்த ராட்டினம் இருக்கு, நிறைய இருக்கு. அதித்தி அடுத்ததான் ஒருத்தங்க விளையாண்டுக்கிறாங்க அந்த இடத்துல, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ராட்சச கப்பல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே ரொம்ப ரொம்ப சவுண்டாக இருக்கு, எதுவுமே பேச முடியல. என்ன ஷாலினி? ப்ளீஸ் கிவ் மை மொபைல். விளையாடு புதிய ஷாலினி, அதனால தான். காசு 70 சொல்லுங்க. வேற எப்படி 70 அதித்திக்கு 50 ரூபா. ஆக்சுவலி டிக்கெட்ல பார்த்தீங்கன்னா 3 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து ஹாஃப் டிக்கெட்னு போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க ஃபுல் டிக்கெட் இருக்கிறாங்க. இது பேர் ஸ்கேமா இல்லையா ஷா? இது நீங்க அங்கேயே பார்கெயின் பண்ணிருக்கீங்க, இங்க வந்து ஸ்கேமா நாங்க. திஸ் இஸ் பக்கா ஸ்கேம். இந்த மாதிரி ஏமாறாம இந்த பாட்டு வேற கத்திக்கினு என்ன பண்ணுறது? I was swinging along, minding my business, suddenly out of the blue, just like a present from heaven, beautiful, wonderful you. ஐயோ, The clouds disappeared and the birds started singing a beautifully wonderful tune, for no other song could be worthy of beautiful. பத்தியா எவ்வளவு அந்த இடத்துல உட்கார வச்சு பர்த்டே விஷஸ் பண்றேன் பத்தியா உனக்கு. This could happen. ஹாப்பி பர்த்டே. thank you. Could it be true that someone like you could fall for somebody like me? I'll swing along happy as ever, no longer lonely or blue, for I have Viriya focus angel, beautiful, wonderful you. ஹாப்பி பர்த்டே. thank you. நீங்களும் உங்க காதலியோ உங்க மனைவியோ இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான இடத்துக்கு கொண்டு வந்து ப்ரொப்போஸோ இல்லை பர்த்டே விஷஸோ பண்ணுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷம். சரி, கொஞ்சம் தான் நான் த்ரில் என்ஜாய்மெண்ட் பண்றேன். பாய். ஷாலினி ரைடு முடிஞ்சிச்சு. Thanks, man. Who would have ever believed? Could it be true that someone like you could
fall for somebody like me. Now I'll தண்ணியில போய் தண்ணியில நானே போறேன்யா no longer lonely. காய்ஸ் ராட்னம் சூப்பராக இருக்குது, தலை மட்டும் சுற்றுது லைட்டாக, வேறு எதுவுமே இல்லை. வரலாம், வந்து என்ஜாய் பண்ணுங்க, என்னன்ட்டு பாருங்க, உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்கு. அப்பளம் சாப்பிடலாமா? ஐஸ் வேர்ல்ட் ஆரோர் ஹவுஸ். Ready, go. Guys, இந்த இடத்துக்கு வரணும்னா காசு வேணும். எங்கே போனாலும் காசுன்றீங்களே, காசு இல்லாமல் எதுவுமே கிடைக்காதா? காசு இல்லாமல் எதுவுமே வழி இல்லையா? என் பொண்ணுக்கு எதனா வாங்கி கொடுக்கணும்னா கூட காசாக தான். என்ன அதுவா? ஃபைனலாக நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். எங்கே வந்துட்டோன்னா துபாய் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். ஷாலினி ரைட் சைடில் பார்க்காம ஸ்ட்ரெயிட்டாக போ, நீ பார்த்தோன்னா பசங்களாம் நிற்பாங்க. உன் பொண்ணு கத்த ஆரம்பிச்சிச்சு. Hey! ஷாலினி ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஷாலினி எப்படி இருக்கு இந்த இடம்? எப்படி ஃபீல் பண்ண? அப்படியே ஏறு அதித்தி. ஓகே, எல்லாமே ஆட்டம் போட்டு முடிச்சாச்சு, இங்கேருந்து கிளம்பியாச்சு. இதுனா பெரிய ஒர்த்து இல்லையா? பெரிய இது ஒர்த்து இல்லை, வேஸ்ட். வெறும் அந்த துபாய் ஃபால்னு சொல்லி நம்மள ஃபால்ஸ் ஆகுறாங்க. நம்ம எங்க பசங்க நல்லா ஆட்டம் போட்டாங்க. ஷாலினி குழந்தை கால் குத்த போகுது, நல்லா ஆட்டம் போட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். நீங்க வந்தீங்கன்னா அப்படியே அந்த ஃபால்ஸில் மட்டும் ஒரு மணி நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடுங்க, சில்லுன்னு இருக்கு நைட்டுக்கு. மற்றபடி அதுவும் அழுகு தண்ணி அதுல போய். ஆமாம், ஐயோ ரொம்ப அழுகு தண்ணி. நீ என்ன சாலி சொல்ற இதை பற்றி? சொல்றதுக்கு ஒண்ணுமே பர்த்டேக்கு எல்லாம் சொன்னது, சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இது நம்ம கொடுக்குற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 0. காசு இல்லாமல் என்ஜாய் பண்ணுற மாதிரி எதனா இடம் இருந்தால் டேக் பண்ணுங்க, பார்க்கலாம். பாய்.